ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்ஸ்பிரேஷனல் தமிழ். நம்ம பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆத்திசூடிங்கிற சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நியம்பட உரையார் சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னா நம்ம எப்போதுமே நம்ம ஏதாவது உரை கொடுக்குறோம்னா, அதாவது ஏதாவது பட்டிமன்றத்தில் இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிகளில் பேசுகிறோன்னா நம்மளோட உரையை கேட்டு எல்லோரும் இனிமையாக மயங்கி விழுகிற மாதிரி பேசணும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ இனிமையாக இருக்கணுமா நம்ம ஸ்பீச்சு, அதை தான் சொல்கிறாங்க ஔவையார். ஒரு அண்ணா தெரியும் எல்லாருக்கும், அறிஞர் அண்ணா. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட குரல் வளத்தை அப்படி வச்சுருப்பாராம். அவர் பேசினா எல்லோரும் அவ்வளோ இதாகலாம். அவர், விவேகானந்தர், காந்தி, அது மாதிரி நிறையா பல முன்னோடிகள் பேசுகிறாங்க. இதுக்காக ஒரு சின்னோண்டு ஒரு ஃபன்னியான கதையாக பார்ப்போம் நண்பர்களே. அதாவது ஒரு நகைச்சுவை உள்ளதா. ஒருத்தர் அவ்வளோ நகைச்சுவை உங்களுக்கு வருமானு தெரில, பட் சொல்கிறேன். அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. ப்ரோக்ராம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் அதுக்குள்ளே முடியணும்னு வச்சுருக்காங்க. டிவி எல்லாத்துலேயும் லைவாக போகுது. அப்போ அந்த சீஃப் கெஸ்ட் பேசுகிறாரு. 3 மணி நேரம் பெஸ்ட்டு இதான் 300 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அவர் பேசுகிறதுக்குள்ளே பேசுகிறாராம். உங்களுக்கு புரியுதா நண்பர்களே? இவ்வளோ நேரம் அவர் பேசுகிறது 300 3 மணி நேரம் நிகழ்ச்சி ஃபுல்லாக எடுத்துகிட்டு 3 மணி நேரம் பேசுறதெல்லாம் 300 இதுக்கப்புறம் தான் அவர் என்ன பேச வந்தோங்கிறதே பேச போகிறாராம். அதனால் நம்ம எப்போதுமே இனிமையாக பேசணும். அது இல்லாமல் நேரத்தை வளர்க்காமல் டக்குன்னு பேசணுன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.